ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்க போறோம் அப்படிங்கிறது வந்து நிஜமாவே சொல்றேன், ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, நம்ம வீட்ல எத்தனை பேர் இருக்கோம், நம்ம என்னென்னலாம் ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ண போறோம், எவ்வளோ லிட்டர் கெப்பாசிட்டி அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கணுங்கிற நெறைய விஷயம் இருக்கு. ஈவன் ஒரு ஃப்ரிட்ஜோட கலர் சூஸ் பண்றதுலேருந்து நமக்கு அவ்ளோ கன்ஃபியூஷன் வர ஆரம்பிக்கும். ஏன்னா மார்க்கெட்ல அவ்ளோ பிராண்ட்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. நம்ம கிச்சன் பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் அண்ட் பிளாக் பேஸ்டான தீம் தான் சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியே ஒரு கான்ட்ராஸ்டான கலர்ல பிளாக் கலர்ல தான் ஃப்ரிட்ஜ் சூஸ் பண்ணியிருக்கோம். ஃபைனலி நாங்க ஆசைப்பட்ட மாதிரியே டபுள் டோர் ஃப்ரிட்ஜ், அதுவும் பிளாக் கிளாசி ஃபினிஷ்லயே எடுத்துட்டோம். உங்களுக்கு இந்த ஃப்ரிட்ஜை பத்தி கொஞ்சம் டீடைல்ஸ் எக்ஸ்ட்ராவா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இதே ஃப்ரிட்ஜை நான் டேக் பண்ணி விடுறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த ஃப்ரிட்ஜை நாங்க எவ்வளோக்கு வாங்கணுங்கிற எல்லா டீடைல்ஸுமே டீடைல்டா ஒரு லாங் வீடியோல கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் கீழே இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க.